இன்றைக்கி நம்ம சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறோம். தேவையான மசாலாலாம் போட்டுட்டு கொஞ்சம் கூடவே தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஜென்டிலாக அப்படியே பிசைஞ்சு எடுத்து மேரினேட் பண்ணி வச்சுருங்க. சட்டியில் அப்படியே நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம அப்படியே அதை வெங்காயத்தை வறுத்து எடுக்கணும். அது பொன்னிறமாக வந்த உடனே மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் எடுத்து அதில் ஆட் பண்ணி ஜென்டிலாக அதை அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் ஒரு தட்டு வச்சு மூடி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு அப்புறம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் பொறுமையாக குக் பண்ணோம்னா ஆயில் பிரிஞ்சு வரும். சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் மல்லி இலை தூவி சர்வ் பண்ணி எல்லோரும் சாப்பிடுங்க. உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.